ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு நாகர்கோயில் ஸ்பெஷல் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சளி பிடிச்சிச்சின்னா நம்ம வீட்டிலே எப்படி சரி பண்ணுறது, அதாவது பாட்டி வைத்திய முறையில் எப்படி சரி பண்ணுறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸில் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு வெத்தலை சேர்த்துக்கலாம். மூணு கற்பூரவள்ளி, அதாவது ஓமவல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இதே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பாதி இஞ்சி சேர்த்தா போதும். 10 துளசி இலை, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு லைட்டை இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். நான் சொன்ன எல்லா அளவுமே பெரியவங்களுக்கு கொடுக்குற அளவு. இதே நாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இஞ்சியும் நல்ல மிளகும் கம்மி பண்ணி சேர்க்கணும். அப்போ தான் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். இது 1 கப் அளவுக்கா வற்றி வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது நல்லாவே கொதித்து வற்றி வந்துடுச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துக்கிற எல்லா பொருட்கள்லையுமே நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. கரெக்டாக 1 கப் அளவுக்கு இருக்குது. இதை நீங்கள் காலையிலையும் சாயங்காலமும் தினமும் 2 வேளை வச்சு 2 அல்லது 3 நாள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு சளி, மூக்கடைப்பு எல்லாமே சரியாயிரும். இதில் நமக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாது. ஸோ எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு சங்கு 2 வேளை வச்சு கொடுத்துக்கலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.